நம்மள கொஞ்சம் பேர் தும்பல் வந்தா அதை கண்ட்ரோல் பண்ணி சவுண்டு கம்மியா தும்புவாங்க. ஒரு சில பேர் ரொம்ப சவுண்டா தும்புவாங்க. எக்ஸாம்பிளுக்கு வீட்ல நம்ம அப்பா தாத்தாலாம் தும்பும்போது ஒரு பெரிய அணுகுண்டு போட்ட மாதிரி தும்புவாங்க. வேர்ல்டு வார் 3 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களோன்னு பார்த்தா கடைசியில அது நம்ம அப்பாவா தான் இருக்கும். இந்த மாதிரி தும்புனோம்னா விலா எலும்பு முறியறதுக்கான சான்ஸ் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் அதே தும்மலை கண்ட்ரோல் பண்ணி பூனை மாதிரி தும்புனோம்னா நம்ம கழுத்துல இருக்கிற ரத்த நாளங்கள் முறிஞ்சி நம்ம இறக்கறதுக்கான சான்ஸ் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. சோ தும்பல் வந்தா ரொம்பலாம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்காம நார்மலா தும்பிட்டு போயிடுங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.